ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஜீவா சமையல். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் ரொம்ப சுவையான புடலங்காய் கூட்டு எப்படி ஈஸியாக செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே வர பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நான் இன்றைக்கி 100 கிராம் கடலைப்பருப்பு எடுத்து நல்லா ஊற வச்சு சுத்தமாக கழுவி வச்சுருக்கேங்க. அது குக்கரில் போட்டுக்கலாம். அது கூட புடலங்காய் நறுக்கி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். கூடவே 2 தக்காளி நறுக்கி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாங்க. 2 பச்சை மிளகாய் நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாங்க. சீரகம் கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. தண்ணி தேவையான அளவு சேர்த்துக்கலாங்க. இது எல்லாத்தையும் நல்லா கலக்கி விட்டுங்களாங்க. குக்கர் மூடி போட்டு ஒரு 4 விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. ஒரு கீத்து தேங்காய் ப்ளஸ் சோம்பு 2 அரைச்சிடலாங்க. இப்போ எல்லாம் நல்லா வெந்துருச்சுங்க, அதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது கூட தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை சேர்த்திக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. ஒரு வாணலியில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. அது நல்லா காயட்டும். காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக கடுகு சேர்த்திக்கோங்க. கொஞ்சமாக உளுத்தம் பருப்பும் சேர்த்திக்கோங்க. ரெண்டும் நல்லா பொரியட்டுங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. நல்லா கலந்துருங்க. ரெண்டு வரமிளகாய் கிள்ளி போட்டுக்கலாம். இப்போ தாளிச்சதை எடுத்து கூட்டில் சேர்த்திக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்ம கூட்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ் எனக்கு தெரிவிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஜீவா சமையலுக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஜீவா சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வேறொரு வீடியோவோட உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி.